அப்படி சொல்லிட்டு கரங்களை தட்டுங்களேன். நல்லா கரங்களை தட்டுங்க நிக்காம. அல்லேலூயா. இப்ப பண்ண முடியாது. அப்படிதானே? இப்ப எப்படி இருக்கு? இப்ப எப்படி இருக்கு? அல்லேலூயா. நல்லா கரங்களை தட்டி ஆண்டவரை நாமத்தை மூச்சு அடைப்பா இருந்துச்சுதானே? மூச்சு அடைப்பு இருந்தீங்க. இப்ப எப்படி இருக்கு? நல்லா இழுத்து விடுங்க. புஃபி படிச்சிருங்க. வாசல் அடிக்கிற பாருங்க. இது வேற வேற தருவோமா? இது ஒருத்தன் இது கொடுக்குறது, இது ஒருத்தன் இது கொடுக்குறது. எது வாசல் இதா? அப்ப இவன் என்னை ஏமாத்திட்டான். அல்லேலூயா. வாசல் இருக்குதா? இப்ப என்ன பண்ண போறீங்கன்னா ஒண்ணும் இல்ல. இப்ப ஆண்டவர் உங்களுக்கு புது வேலை கொடுத்திருக்கிறார். புது வேலை கொடுத்த நீங்க 16 வயசா திரும்பிட்டீங்க. அல்லேலூயா. இப்போ ஓட்டத்தை ஓடிட்டு வாங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுறீங்க. முதல்ல நீங்க நடக்கவே கஷ்டப்பட்டீங்கதானே? இப்ப வாங்க இயேசுவின் நாமத்தில் நல்ல கரங்களை தட்டுங்க. அப்படியே போயிட்டு திருப்பி வரும்போது ஓடி வாங்கம்மா. அப்படியே ஓடுவாங்க. ஒரு புது பலனை சும்மா வராதீங்க. Praise God. Hallelujah. Praise God. She can't even breathe when she was here. Hallelujah. கர்த்தர் ரொம்ப நல்லவர். இப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு? சூப்பரா இருக்கா? திரும்பி நில்லுங்க. இன்னொரு ஊசி போட்டுருவோம். கையை தூக்குங்க. இந்த முறை இதை தற்காத்துக்கணும். இது உங்க பிசினஸ்க்காக. ஹல்லேலூயா. பிசினஸ்ல எவ்வளவு போராட்டம் வந்தாலும் கர்த்தர் அது மேல இருப்பார். அதை ஓவர்டேக் பண்ணுவார். ஹல்லேலூயா. மற்ற எந்த ஓர வஞ்சன கண்களோ எது எழும்பி வந்தாலும் நீங்க நிப்பாட்டாதீங்க. அவர் கொடுக்க வேண்டியதை கொடுத்துக்கிட்டே இருப்பார். கர்த்தரே போஷிப்பார். ஹல்லேலூயா. அப்படியே மொத்தமா இறக்கிடுங்க ஆண்டவரே. மொத்தமா தூக்குங்க. You should train your horses, man. தூக்குங்க. வாங்க. ஒண்ணு வாங்க. இல்ல கவலைப்படாதீங்க. அவங்க எல்லாம் புது பலன் நடத்திட்டாங்க.